வெல்கம் டு மை கிச்சன். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது காடை மசாலா. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 4 காடை எடுத்திருக்கேன். அதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பேனில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் ஃபெனல் சீட் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சின்னதாக ஒரு பட்டை, ஏலக்காய், ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி பழம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காடையை சேர்த்துக்கலாம். காடையை நல்லா 1 நிமிஷம் நல்லா அந்த மிளகாத்தூளோட பரட்டிக்கங்க. இப்போ 1 டீஸ்பூன் நம்ம பெருஞ்சீரக பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் ஜீரக பவுடர் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா பவுடர், இது ஆப்ஷனல் தான். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர். நல்லா மசாலாவோட ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் நிறையா கறி லீவ்ஸ் போடுங்க. அப்போ தான் அந்த காடையோட வாசனை உங்களுக்கு ரொம்ப இருக்காது. கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் போல் பிளாக் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. காடையை எல்லா மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காடையை வேக வைக்கிறதுக்கு நம்ம 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் ஒரு 2 விசில் போல் விடுங்க. இப்போ நான் பேனில் வேக வைக்கிறதுனால ஒரு 1/2 hour ஆகும். நான் லோ ஃப்ளேமில் நான் வேக வைக்க போகிறேன். இப்போ மூடி போட்டு வேக வைக்கிறேன். 15 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். அதை திறந்து பார்த்து நல்லா காடையை மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் நல்லா காடை வேகிற வரையும் நல்லா மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வேக வைங்க. இப்போ நான் 1/2 hour கழித்து ஓப்பன் பண்ணுறேன். காடை எனக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நான் கடைசியாக பிளாக் பெப்பர் பவுடர் சேர்க்குறேன், ஒரு 2 டேபிள் ஸ்பூன். இப்போ கொஞ்சம் கறி லீஃப் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் மல்லி எல்லாம் சேர்த்துக்கோங்க. காடை மசாலா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.